வணக்கம். இன்றைக்கி இந்த வீலாகில் லண்டன் டவர் பிரிட்ஜ் பக்கத்தில் இருக்க சென்ட் கேத்ரின் டாக் மெரினா பற்றி ஒரு வீடியோ தான். இந்த டாப் வியூவில் பார்க்குறீங்களா, இது டவர் பிரிட்ஜ் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு டாக் யார்டு. இது என்னென்னா, பெரிய பெரிய யாட்டு, அந்த காலத்தில் பாய்மர கப்பல் வாங்க தெரியுமா, அது நேரோ போட்ஸு, மற்றது சின்ன போட்ஸு, இதெல்லாம் வந்து பார்க் பண்ணுற, லண்டன் பக்கத்தில் பார்க் பண்ணுற ஒரு ஏரியா தான் சென்ட் கேத்தரின் டாக்யார்ட். இது என்ன எப்படி என்ற பற்றி பார்ப்போம். ப்ளீஸ் சப்போர்ட் MND அசோசியேஷன் அண்ட் சில்ட்ரன் சாரிட்டி. வாங்க இப்போது அந்த டாக்யார்டுக்குள்ளே போவோம். சென்ட் கேத்தரின் டாக்யார்ட் டவர் பிரிட்ஜ் பக்கத்தில் இருக்குது. இப்போ கார் பார்க் கிட்ட வந்துட்டோம். இது ரெசிடென்ஷியல் ஏரியா, ரெஸ்ட்ரிக்ட் ஏரியா, பெர்மிட் ஹோல்டர்ஸ் வந்து அலோடு. நான் காரை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போன பிறகு என்னென்னு இது வந்து டிசேபிள் பார்க்கிங், ஸ்பெஷல் ஆக்சஸ். அதில் ஒருத்தர் கூட எட்டாமல் தடுமாறி கிடக்கிறாரு. கால் பண்ணியிருக்காரு. இப்போ அவர் பேசுவாங்க. அவங்க ஹலோ, டிசேபிள் பார்க்கிங். யா யா இது காட்டுறாரு. அப்படி வேறு காட்டு இந்த பாருங்க, அந்த காடை காட்டணுன்னு கேட்டு திறந்துடுச்சு. உள்ளே போகிறாரு. திருப்பியே பார்க் பண்ண வேண்டியது. இல்லை, வண்டி எடுக்கணும்ல, வண்டி எடுக்கணும்ல, என் வண்டியை. ஓ எஸ். கார் பார்க் பண்ணியாச்சு. இப்போ பவர் வீல் சேரில் இறங்கி எடுத்துக்கிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். இதுதான் சென்ட் கேத்தரின் டாக்யார்ட். இது செடியெலாம் எடுத்துட்டாங்க சொல்லியா, அதனால் அதுக்காக தெரியுது. ஆமாம், செடியாக இருக்கும், ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் இருக்கும். இப்போ ஃப்ளவர்ஸ் இல்லை, இது பெரிய டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. என் ஒய்ஃப் கூட கேட்டால் என்ன ஃப்ளவர்ஸ் எல்லாம் காணோன்னு. அதோட ஃபோட்டோவும் காட்டுறாங்க, முன்னாடி எடுத்த ஃபோட்டோஸ். சப்போஸ் வீடியோ இருக்கும், அதையும் நான் காட்டுறேன். எப்படி இதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் சம்மரில். இந்த இடம் ரொம்ப அழகான இடம். அது கண்டிப்பாக வந்து பாருங்கள். இது டூரிசம் மெயினாக பாருங்கள். இந்த ஃப்ளவர் தான் இப்படி தான் இருக்கும் சம்மரில். அந்த இதுதான் என்ட்ரன்ஸ் பாருங்கள். இதுதான் சென்ட் கேத்தரின் டாக்ஸ். இது உள்ளே தான் போட்ஸ்லாம் வரணும். இது ஒரு மெக்கானிசம், பிரிட்ஜ் மெக்கானிசம். இது வந்து இதுக்கு பேர் வந்து லாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. லாக்ஸ்னால் இந்த கேட்டுக்கும் அந்த கேட்டுக்கும் இடையில் ஒரு பிரிட்ஜ் இருக்கும். அதில் கேட் போட்டிருப்பாங்க. அதை பற்றி நான் சொல்கிறேன் இப்போது, அதோட மெக்கானிசத்தை. இப்போ நாங்கள் உள்ளே வந்து அந்த யாட்டெல்லாம் பார்க்குறோம். இங்கே பாருங்கள், நிறைய அவங்கவுங்க பர்சனல் யாட்ஸ். இதெல்லாம் இங்கே இருக்க ரெசிடென்ஷியலோ இல்லை டூரிசமில் ஹாலிடே வந்தவங்க இங்கே பார்க் பண்ணுறதுக்கு பே பண்ணி பார்க் பண்ணுறப்பாங்க. இல்லை பெர்மிட் ஹோல்டர்ஸ் பார்க்கிங் இருக்குது. இது மாதிரி நம்ம பார்க்கிங் மாதிரி தான் இதுவும். இது மாதிரி பார்க்கிங் ஏரியா தான் இந்த டாக்யார்டு. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பெரிய க்ரூஸு, பெரிய யாட்டு, இந்த ப்ரைவேட் யாட்ஸு, பெரிய பணக்காரங்களாம் வந்து இதை பார்க் பண்ணிவிட்டு லண்டனை சுற்றி பார்ப்பாங்க. ஹோட்டல் பக்கத்துலேயே இருக்கும், லண்டன் ஹோட்டல்ஸ், அதில் தங்குவாங்க. ரெசிடென்ஷியல் சுற்றி இருக்கவங்க, ரெசிடென்ஷியல் இதெல்லாம் பாஷ் ஏரியா. இந்த ரெசிடென்ஷியல் இருக்கவங்களும் இது மாதிரி ஆட்டோ வச்சுருப்பாங்க. அது மாதிரி பழைய காலத்து பாய்மர கப்பலில் அதுவும் அந்த பக்கம் நிற்கும், அதையும் காட்டுறேன். இது வந்து ஏதோ கொரியன் யாட்டுவில் அதில் போட்டிருந்தது, அதனால தான் சொல்கிறேன். இங்கே இருக்குல்ல இந்த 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 லைட்ஸ்லாம், போஸ்டர்ஸ்லாம் வந்து எல்லாமே பழமையானது. இது காஸ்ட் அயர்னில் பண்ணுறது. இதெல்லாம் நம்ம உங்கள் ஊர்லேயும் இருந்திருக்கு. இது கீழே இருக்குது பார்த்திங்களா, இந்த ரவுண்டாக. இது பார்த்திங்கன்னா இது வந்து கயிறு கட்டி அந்த போட்டை பிடிச்சி வைக்கிறது. இப்போலாம் அதெல்லாம் இல்லை. இப்போலாம் வேறு மாதிரி டெக்னாலஜி வந்ததால் அதெல்லாம் ஸ்போர்ட்டில் வச்சு பாருங்கள். இந்த பாருங்கள், லைட் போஸ்ட்டு பாருங்கள், ஃப்ளவர் வாஷ் வச்சு எப்படி இருக்குது பாருங்கள். இது காஸ்ட் அயர்ன். இதெல்லாம் நாங்கள் வந்த காலத்தில் 23 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இப்படி தான் சிட்டி ஆஃப் லண்டனே இருக்கும். இந்த ரோடு பார்த்திங்களா, அந்த கல்லாக இருக்குங்களே, இந்த கல் தான் இருக்கும் ஃபுல்லாக. லண்டன் சிட்டியை சுற்றியும், சிட்டி ஆஃப் லண்டன் சுற்றி இந்த கல்லுங்கள் தான் இருக்கும் ரோடு. அந்த காலத்தில் அந்த குதிரை வண்டியில் போகிறதுக்காக இதே தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. மோஸ்ட்லி டவர் பிரிட்ஜ் பக்கத்தில், டவர் ஆம்லேட் பக்கத்துலலாம் இந்த மாதிரி ரோடுங்க இருக்குது இன்னமும்.
இந்த ரோடு ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா இந்த ரோடெலாம் நிறைய இருக்குது. ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு இருக்குது டவர் ஹில் அந்த பக்கம் ஃபுல்லாக. இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். இந்த ரோடு பார்த்திங்கன்னா இந்த கல்லுலேயே போட்டிருக்காங்க. இதுதான் இந்த ஆஃபீஸ். இதில் தான் இது உள்ளே இருந்து தான் இந்த போட்ஸ் வர்றதுக்கு போகிறதுக்கு பெர்மிஷன், அது மாதிரி அந்த மெக்கானிசம் யூஸ் பண்ணுற என்ஜினியரிங் இது எல்லாமே இது உள்ளே தான் இருக்குது. இது உள்ளே வந்தாச்சு. இப்போ வெளியில் போயிட்டு அங்கே இதுதான் இந்த ஹோட்டல், டவர் ஹில் ஹோட்டல். இந்த பிரிட்ஜு அங்கே ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த கேட் வழியாக தான் இது தேம்ஸ் ரிவரு நீங்கள் பார்க்குறீங்களா, அதான் தேம்ஸ் ரிவர். அது வழியாக உள்ளே வந்தால் தான் இந்த யாட்குள்ளே போக முடியும். இந்த கேட் இருக்குல்ல, இந்த பிரிட்ஜு தான் ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகும். சிமிலர் லைக் லண்டன் டவர் பிரிட்ஜ். இப்போது டவர் பிரிட்ஜ் பாதி தெரியுதுங்களா பாருங்கள், இதுதான் டவர் பிரிட்ஜ். எதுக்கு பார்க்குறீங்களா, இதுதான் லண்டன் டவர் பிரிட்ஜ். இது லண்டன் பிரிட்ஜ் இல்லை, டவர் பிரிட்ஜ். இதுதான் ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகுது. இப்போது கிட்ட போகிறோம். இந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணாலே டவர் பிரிட்ஜ் ஏரியாவுக்கு போயிடுவோம். இது ஒரு முக்கியமான டூரிசம் அட்ராக்ஷன். இது எல்லோரும் வந்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஏரியா. ஒரு காலத்தில் நாங்கள் பீச் மாதிரி இங்கே அடிக்கடிக்கு வந்து போவோம். எங்கள் வீடு ரொம்ப கிட்ட இங்கேருந்து, அதனால் அடிக்கடிக்கு வந்து போவோம். இந்த கோவிடால் வர்றதே இல்லை இப்போல்லாம். இதுதான் டவர் பிரிட்ஜ். 100 இயர்ஸ் மேலே இருக்குது. இதோட மெக்கானிசம் நான் உங்களுக்கு ஒரு அடுத்த வீலாகில் போடுறேன். டவர் பிரிட்ஜ் தனியாக ஒரு வீலாக் போடுறேன். இது ஃபஸ்ட்டு சென்ட் கேத்ரின் டாக்யார்டு ஒரு வீலாக் போட்டு இதை போடுவோம். இங்கே பார்க்குறீங்களா, இது ஒரு இப்போ காயலேருந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறா. இங்கே வருதுங்களா இந்த போட்ஸ் எல்லாம், இதெல்லாம் வந்து க்ரூஸு. இப்போ நீங்கள் எல்லாம் இப்போ ஹாலிடே வரவங்கலாம் வந்து லண்டனை சுற்றி பார்க்கணுன்னா இதில் ஒரு டிக்கெட் வாங்கிட்டு 1 டே டிக்கெட் வாங்கிட்டு எத்தனை முறை வேணால் போகலாம். அது எங்கே ஆரம்பிக்குன்னா வோக்ஸால்லேருந்து அப் டு க்ரீனிச் வரலும் போவோம். அதுக்கிடையில் நிறைய டூரிசம் பிளேஸ் இருக்குது. வெஸ்ட் மினிஸ்டர், லண்டன் பிரிட்ஜு, லண்டன் ஐ, வாட்டர்லூ, ப்ளஸ் இங்கே இந்த பக்கம் டவர் பிரிட்ஜு, லண்டன் பிரிட்ஜு, அந்த பக்கம் க்ரீனிச் வரலும் போவோம். க்ரீனிச் டைம் கண்டுபிடிச்ச இடம் இருக்குல்ல, அது வரலும் போவோம். எதிர்க்க இருக்குங்களே, அதுதான் வந்து பெரிய கப்பல் மாதிரி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்ட்டி வெட்டிங் ஈவெண்ட்லாம் நடத்துறதுக்கு இதில் புக் பண்ணிவிட்டு எல்லாம் ஏறிடுவாங்க. ஒரு 300-400 பீப்புள் அதில் ஏறிட்டு அவங்கவுங்க ஜாலியாக. இது வந்து ஹாலிடே வரவங்களுக்கு க்ரூஸ் மாதிரி, இந்த இது ஓப்பன் பஸ் மாதிரின்னு வச்சிங்களேன். இது ஓப்பன் போட்டு. அது வந்து ஊபர் போட் இருக்குல்ல, அது வந்து சிமிலர் லைக் பஸ்ஸு. இங்கே இருக்க லோக்கலில் இருக்கவங்க பஸ் பாஸ் ட்ராவல் கார்டு இருக்குல்ல, அதில் எடுத்து போய் அதில் போயிட்டு வரதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அந்த வகையான போட்ஸு. இப்போது இது பார்த்தீங்களா, இதுதான் கேத்ரின். இது உள்ளே போனீங்கன்னா லெஃப்ட்டு உள்ளே போனீங்கனாலே சென்ட் கேத்ரின் டாக்யார்ட். இப்போ எல்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். எத்தனையோ முறை எடுத்தாச்சு, இருந்தாலும் வரும்போதெல்லாம் ஒரு வித்தியாசமாக எடுத்துக்கிறது. டவர் பிரிட்ஜ் பாருங்கள் இன்னும் அழகாக இருக்குது. இவங்க இந்த ஊரில் இருக்க பெரிய அழகு என்னென்னா பழமைங்களை அப்படியே ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. அதை ஒன்றுமே இது பண்ணுறதில்ல. அந்த பேட்டர்னை ஒன்றா மாற்றிடுறாங்களே தவிர. எங்கள் குழந்தை ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுக்குறது வெக்கப்படுறா கயல். ரொம்ப வருஷம் கழிச்சு நாங்கள் ஃபேமிலியாக இன்றைக்கி தான் வந்தோம் வெளியில். இப்போது இந்த போட்டு ரெடியாக, இப்போது ஒரு போட்டு உள்ளே வரதுக்காக ரெடியாகுது. இப்போது பிரிட்ஜ் ஓப்பன் ஆகுது பாருங்கள். அந்த கீழே இருக்க கேட்டு உள்ளே போயிடுச்சு, பிரிட்ஜ் ஓப்பன் ஆகுது. பார்த்துங்க, என்னோடய லக்கு இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கும்போது கரெக்டாக ஒருத்தர் போட் எடுத்து வந்து உள்ளே போகிறதுக்கு இருந்தாங்க. ஸ்மால் யாட் ஒன்று வந்து உள்ளே சேர்ந்துச்சு. இது நிற்கிது பாருங்கள், அதுதான் உள்ளே போகிறதுக்கு ரெடியானாங்க. என்னத்துக்கு அலாரம் பண்ணாங்க, சக்குன்னு ஓடி வந்து ஜாய் எடுத்தான். நாங்கள் என் ஒய்ஃப் எல்லாம் பார்த்துட்டுருக்காங்க, ஜாய் எல்லோரும். இது நாங்கள் நிறைய முறை பார்த்துருக்கோம். இருந்தாலும் இது வந்து ஒவ்வொரு முறையும் புதுசாக தான் இருக்கும், எத்தனை முறை பார்த்தாலும். டவர் பிரிட்ஜு அப்படி தான் நிறைய முறை பார்த்துருக்கோம். ஆனால் அது ஒவ்வொரு முறை பார்க்கும்போது ஒரு புது அனுபவம். பெரிய பெரிய ஷிப்ஸ் வரும். அப்போ அந்த ஷிப்பை பார்க்கும்போது அது ஓப்பன் ஆகும்போது இருக்கும். அது ஒரு தனி சுகம்தான் தெரியுங்களா. அதுதான் ஒரு இனிமை. அது சொன்னால் நான் சொல்கிறது கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் அனுபவிக்கும் போது ஒரு அனுபவம் நல்லாயிருக்கும் பாருங்க. இப்போ உள்ளே வந்துருச்சு. உள்ளே வந்தவொடனே ஆக்சுவலி இந்த வாட்டர் லெவல் வந்து தேம்ஸ் ரிவரோட கம்மியாக இருக்கும். தேம்ஸ் ரிவரில் ரொம்ப டவுனாக இருக்கும், இது எப்பயுமே அப்பாக இருக்கும். அப்போ என்ன செய்வாங்க, இந்த கேட்குள்ளே உள்ளே வந்துட்டு லாக்குள்ளே போயிட்டோடனே, இந்த லாக் மூடினவுடனே கேட்டு லாக் ஆகிடும். அந்த கேட்லேருந்து வாட்டர் வந்து பம்ப் பண்ணி, தேம்ஸ் ரிவர்லேருந்து வாட்டர் பம்ப் பண்ணி உள்ளே கொண்டு வந்து அந்த போட்டோட லெவல் அதிகம் பண்ணி அப்புறமா உள்ளே போயிடும்.
அப்புறமா தண்ணியை வெளில விட்டுருவாங்க. இதோட மெக்கானிசத்தை நான் இன்னொரு வீலாகில் பண்ணியிருக்கேன், அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அங்கே இப்போ போட் உள்ளே வந்துருச்சு. இப்போ பிரிட்ஜை க்ளோஸ் பண்ணுறாங்க மறுபடியும். இதே மெக்கானிசம் தான் டவர் பிரிட்ஜும், அதையும் நான் காட்டுறேன் டவர் பிரிட்ஜ் வீடியோவில். அதே பாருங்கள், இது நான் நிறைய முறை பார்த்துருக்கோம். இப்போ இது வீலாகில் பண்ணுன்றதுக்காக இது பாருங்கள். அந்த கேட் மேலே வந்துச்சு பாருங்கள், கீழே இருக்குது பாருங்கள். அந்த கேட் மேலே வந்து பிரிட்ஜ் ஓப்பன் ஆகிடுச்சு, பப்ளிக் கிராஸ் பண்ணி போகிறாங்க. இன்றைக்கி ஒரு லக்கி இது ஒரு இந்த மெக்கானிசம் பார்த்துட்டோம். இதை பற்றியும் நிறைய வீடியோஸ் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இப்போது அந்த ஹோட்டலுக்குள்ளே இருக்க அந்த கேத்தரின் யாட்குள்ளே போய் பார்ப்போம், டாக் யாட்டில் போய் பார்ப்போம். இதுதான் அந்த உள்ள நிறைய குயினோட போட்டெலாம் இங்கே தான் நிற்கும். குயின் யூஸ் பண்ணுற இங்கே வந்து லண்டன் ஏதாவது ஈவெண்ட் நடந்ததுன்னா தேம்ஸ் ரிவரில் அந்த போட்டில் தான் அவங்க போவாங்க. அதையும் பார்க்கலாம். பாருங்கள், ஆக்சுவலி இந்த டைம் வந்து ரொம்ப கம்மியான யாட் நிற்குது. இந்த பாய்மர கப்பல்லாம் இருக்கும், அந்த காலத்துக்கு பாய்மர கப்பல்லாம் அதெல்லாம் நிற்கும், அந்த யாட்லாம் நிற்கும், பெருசு பெருசாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அதெல்லாம் இப்போ இல்லை, 1-2 தான் இருக்குது. பாருங்க, போட் ஹவுசஸ். இது ஹவுஸே அது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் போட் ஹவுஸ். சுற்றி ரெசிடென்ஷியல், உள்ளுக்க அந்த டாக் யார்ட் இருக்குது. இது இருக்குது நந்தினி, இங்கே நிற்கிது ஒரு குயினோடது. இல்லை இதாண்டா அது வடி. ரியல் கோல்டில் கோல்டு பிளேட்டிங் டே, கோல்டு ரியல் கோல்டு போட தூக்கி அதுக்கு 100 செகண்ட் வைப்பானுங்க. கையிலோ ஓடக்கூடாது, சட்டனாக யாரோ ஓடி வந்தாங்கன்னா உனக்கு இன்ஜுரி ஆகிடும். இப்போ பக்கத்துலேயே வாங்க. என்னம்மா? ஆமாம், குயினோட போட்டுறாது. அந்த போய் பார்ப்போம். அந்த ஒரு காலத்தில் நாங்கள் இங்கே தான். ஸ்டார் பாக்ஸ் எடுத்துட்டாண்டா. இப்போது வேறு ஏதோ கடை வந்துச்சுடா. ஸ்டார் பாக்ஸ் இங்கே தான் இருந்தது. என்ன யா அவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்க. கயல்மா, இது யாரோட போட்டு? இங்கே வா, இங்கே வந்து சொல்லுங்கள் யாரோட போட்டுன்னு. இங்கே வந்து சொல்லுங்கள். இங்கே வாங்க, இங்கே வந்து நில்லுங்க, சொல்லுங்கள். அங்கே போங்க, அங்கே போங்க, அங்கே போங்க, அங்கே போங்க. அங்கே நில்லு, சொல்லுங்கள். அது யாரோட போட்டுமா? அவங்க யூஸ் பண்ணுற போட்டா? when queen comes, she used this one to travel around Thames river. Yeah, right? Okay, you like it? என்ஜாய் பண்ணுறீங்களா? வெக்கப்படக்கூடாது கண்ணம்மா. சும்மா ட்ராவல் பண்ணுறது போட்டில். அப்படியே தள்ளிட்டு போகிறது, ப்ரோ பண்ணிவிட்டு லைனாக உட்காந்து. இந்த மாதிரி இதில் லைனாக உட்காந்துருப்பாங்க, குயின் அது உள்ளே உட்காந்துருப்பாங்க. இப்போது வீல் சேர்லேருந்து பவர் வீல் சேர் இறங்கி கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். என்னென்னா இந்த வீடியோவில் நான் முக்கியமாக சொல்ல போகிறது, டிசேபிளுக்கு நிறைய அக்சசிபிலிட்டி இருக்குது. ப்ளஸ் வந்து இங்கே நிறைய டிஸ்கவுண்ட் இருக்குது. க்யூவில் நிற்க தேவையில்லை. நீங்கள் டிசேபிள் ஆனீங்கன்னா ஈஸியாக ஆக்சஸ் இருக்குது. உங்களுக்கு வீல் சேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஆக்சஸும் ஈஸியாக இருக்கும். அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். டிசேபிளுக்கு நிறைய ஃபெசிலிட்டி இந்த கண்ட்ரியில் கொடுத்துருக்காங்க. டிஸ்கவுண்ட் இருக்குது. கேரருக்கும் உங்களுக்கும் யார் உங்கள் கூட வராங்களோ அவங்களுக்கு கேரர், அவங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது. அதுக்கான ப்ரூஃப், நீங்கள் டிசேபிள்ன்ற ப்ரூஃப் இருந்தால் போதும். மற்றபடி எல்லாமே இங்கே ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். ட்ராவலிங்க்கு ரொம்ப ரொம்ப ஈஸி ஆக்சஸ். இப்போ நீங்கள் வீல் சேரில் வந்தீங்கன்னா இதில் ஒன்றா போகலாம், ட்ரெயின் டியூப் இதில் ஒன்றா போகலாம். இந்த யூகேயில், லண்டனில் டிசேபிள் பீப்புள் எங்கே வேணாலும் வீல் சேர்லேயோ ஸ்கூட்டர்லேயோ பவர் வீல் சேர்லேயோ ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் காட்டுறேன். எங்கே வேணாலும்
ரேம்ப் இருக்கும், நல்ல ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். டூரிசம் அட்ராக்ஷன் பர்ஃபெக்டாக இருக்கும். டிசேபிளுக்காக நிறைய ஃபெசிலிட்டி இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோஸை நான் போட்டுருக்கேன். இந்த பிரிட்ஜும் ஓப்பன் ஆகும் when boats comes. பெரிய க்ரூஸர்லாம் வந்து ஓப்பன் ஆகும். இதெல்லாம் ரெஸ்டாரண்ட்ஸு, இல்லை ரெஸ்டாரண்ட், காஃபி ஷாப்பு, அது இது இருக்குது பாருங்கள். ஷாப்ஸு, ஆன்டிக் ஷாப்ஸு, சிவினியர் ஷாப்ஸ் எல்லாமே. இதெல்லாம் பார், ரெஸ்டாரண்ட்ஸ், அதெல்லாம் ஆஃபீஸு, ஹோட்டல்ஸ் இங்கெல்லாம். ஜாய், நீ வாங்கியிருக்க போட்டை பற்றி உன்னோட விஷயம். இந்த போட்டை தான் நான் வாங்கியிருக்கேன். என் சொத்துக்கத்தெல்லாம் விற்று வாங்கியிருக்கேன். இனிமேல் தான் ஊரெல்லாம் நான் சுற்றி பார்க்க போகிறேன். இதுக்கு முன்னாடி இந்த போட்டில் தான் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இந்த போட் வச்சுருந்தேன். ஜோக் அபார்ட், என்ஜாய். இந்த லண்டன் டவர் பிரிட்ஜ் பக்கத்தில் இருக்க டாக்யார்ட், கேத்ரின் டாக்யார்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் டவர் பிரிட்ஜை பற்றி பார்ப்போம். இதான் அதோட டாப் வியூ. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம். ப்ளீஸ் சப்போர்ட் MND Association and Children Charity.